லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 6 பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு, ரொம்பவும் இளம் மாடு, 9 மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்று போடுறதுக்கு இன்னும் 1 வார காலம் மட்டுமே டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மாடு இது வந்து பார்த்திங்கன்னா 2வது ஈத்து அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. தலை ஈத்துக்கு இந்த மாடு 17 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும், இந்த 2ஆம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா 20 லிட்டர் கறவை திறன் நான் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க, முகலட்சணமான மாடு, பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகா நல்ல பெருங்கூட்டு வர்க்க உடல்ல இருக்கக்கூடிய ஒரு மாடாக தான் இந்த மாடு இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல கலர் பேட்ச்ல இருக்கக்கூடிய மாடு, நல்ல மடிவளம் கொண்ட காம்புவளம் கொண்ட மாடாவே தான் இந்த மாடு இன்னைக்கு நம்ம சேனல்ல விற்பனைக்கு வந்திருக்குங்க. 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடாக இருக்கிறதுனால, அதுவும் 2ஆம் ஈத்து மாடாக இருக்கிறதுனால வாங்கிக்கிறவங்களுக்கு கறவை திறனும் அதிகமாக கிடைக்கும். அதே நேரத்தில் வயசும் வந்து பார்த்தோம்னா நல்ல இளம் வயது மாடாக இருக்குது. இன்னொரு 7-8 கண்ணுக்கு இந்த மாட்டை வச்சு உங்களாலையும் பயன்படுத்திக்க முடியும். கண்டிப்பாக நல்ல லாபம் எதிர்பார்க்கக்கூடிய மாடாக தான் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு விற்பனைக்கு எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து சஞ்சய் என்பவர் கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. எப்போவுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளை கொடுத்துட்டு இருப்பாரு. இன்னமும் அவர் தோட்டத்தில் வந்து பார்த்தோம்னா 15 மாடுகள் விற்பனைக்கு உள்ளதா சொல்கிறாங்க. நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாடு வேணும்னாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடும் வந்து பார்த்தோம்னா நல்ல சூப்பர் குவாலிட்டியில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு மாடாக தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு, 6 பல் போட்டிருக்கக்கூடிய 2ஆம் ஈத்து மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, தண்ணி தீவனத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எதை போட்டாலும் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மடியும் வந்து பார்த்தீங்கன்னா முன்பின் மடியில் மாடு வந்து மடி எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக கறவைத்திறன், அதிக கறவைத்திறன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். நான் சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்ற பட்சத்தில் விற்பனையாளரை கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு செக் பண்ணி நேரில் போய் பார்த்து கூட மாட்டை வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 83,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, அனுசரித்து தரலாம். ஆல் ஓவர் த தமிழ்நாடு டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசி விலையை கேட்டு மாட்டை வந்து அனுசரித்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் எப்போவுமே குவாலிட்டியான மாடுகளை தான் போட்டுட்ருக்கோம். குவாலிட்டிக்கு குறையாக இருந்தால் மாடுகளை வந்து பார்த்தோன்னா வீடியோவே பதிவேற்றம் செஞ்சு தரது கிடையாது. உங்களோட மாடும் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாட்டோட விற்பனை பதிவையும் ரொம்பவே எளிதாக்கி கொடுத்துடலாம். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.